எங்க ஓனர் போயிட்டு வர? ஊர்ல ஒருத்தர் விஷம் குடிச்சு செத்து போயிட்டாருடி, அதான் போயிட்டு வரேன். என்னையா சொல்ற? வாழை பிடிக்கலன்னு விஷம் குடிச்சிருக்காரு. விஷத்துல கலப்படம் இருந்திருக்கு, அதனால போச்சுட்டாரு. அப்புறம் எப்படா செத்தாரு? காப்பாத்துறதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்களா, அங்க மருந்துல கலப்படம் இருந்திருக்கு, சோலி முடிஞ்சு போச்சு. ஆடங்கோப்புறானே, ஏமா எங்க வச்சு போட்டுறான் பாத்தியா? சரி சரி, நைட் உங்க எல்லாருக்கும் மருந்து போடணும். மரத்துல அடையாம ஒழுங்கா பண்ணையில அடையணும். ஏறுமா மாடு, ஏமா எங்க பக்கம் ஏடா திருப்புற?